Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மெயின்டெனன்ஸ் எபிலிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம், வெஹிக்கிள்ஸை பற்றி. இது ரொம்ப முக்கியமான வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூட்டர்ஸில் சீட்டு கடியில் ஃபுல்லாக மட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். வாட்டர் வாஷ் அடிக்கும் போது அதை ஓப்பன் பண்ணிட்டு ஃபுல்லாக அடிக்கணும். முக்கியமாக இந்த ஸ்பார்க் ப்ளக்லாம் க்ளீன் பண்ணணும். ஆஃப்டர் சர்வீஸ் க்ளீன் பண்ணி போடணும். ஏர் ஃபில்டர்ஸ் ஒரு சர்வீஸ்க்கும் ஒன்று க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ண முடியாத சேஞ்ச் பண்ணுறது நல்லது. சிலது வாஷபிளாக இருக்கும், சிலது ரிப்ளேசபிளாக இருக்கும். அதேமாரி இந்த சீட்டுக்குள்ளே செக்ஷன் ஏரியாஸ்லாம் ஷுவராக க்ளீன் பண்ணி ஆகணும். ஏன்னா மட்டு இருக்கிறதுனால அதுதான் திரும்பி செக்ஷன் ஆகும். அதனால் சர்வீஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா க்ளீன் பண்ணுறது நல்லது. ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா புது ஏர் ஃபில்ட்ரு லோ காஸ்ட் தான் இருக்கும். ஏர் ஃபில்டர்ஸ்லாம் நீங்கள் மாற்றுறது நல்லது. அப்புறம் கிளச் ஹவுசிங் உங்களுக்கு அந்த ஜர்க் ஆகும் தெரியுமா வண்டி, அந்த ஜர்க் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த கிளச் கிராங்கேஸ்லாம் க்ளீன் பண்ணுறது நல்லது. வி பெல்ட் ரொம்ப முக்கியமானது ஸ்கூட்டரில். இந்த கிராக்கு டேமேஜ் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு மாற்றுறது நல்லது. கிலோமீட்டர் ப்ரைஸ்க்கு ஏதாவது நாய்ஸ் வந்தால், இல்லைனா இப்படி தான் ஆகும். பார்த்தீங்களா எப்படி ஒஸ்ட்டு கண்டிஷனில் இருக்குது. இதெல்லாம் மாற்றாமல் விட்டதுனால ஒஸ்ட் கண்டிஷனில் இப்படி ஒரு 30,000 க்ராஸ் பண்ணதுனால இந்த கண்டிஷன் ஆகிடும் உங்களுக்கு. அதேமாரி இந்த கிளச்சு ரோலர் இது அந்த குதிக்கும் பார்த்துருக்கீங்களா, ஆக்சிலேட்டர் கொடுத்தா அந்த ஆக்டிவாக மோஸ்ட்டாக அந்த ப்ராப்ளம் வரும். ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா ஜம்ப் ஆகும் வண்டி, ஸ்மூத்னஸ்ஸே இருக்காது, ஸ்மூத் மூவிங்கே இருக்காது. அந்த வைப்ரேஷன்லாம் கம்மி பண்ணதுக்கு இந்த ரோலரை மோஸ்ட்டாக மாற்றணும். அதுவும் இந்த ப்ரைமரி ஹவுசிங் அது சுற்றுறதுனால உள்ளே டேமேஜ் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்கிங் நாய்ஸு இதுமாரி வரதெல்லாம் இருக்கும். முக்கியமாக இந்த ஹெட்டு கேஸ்கட் ஆயில் கம்மியாகுதுன்னு நீங்கள் தெரியுமா? இந்த ஆயில் கம்மியாகிறதுக்கு காரணமே இந்த ஹெட் கேஸ்கட் தான். அதை மோஸ்ட்டாக மாற்றுறது நல்லது. மேபி ஒரு 120 200 ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். அதை மாற்றுறது நல்லது. அப்புறம் இந்த வாட்டர் வாஷ் சர்வீஸ் முடிச்சுட்டு போய் வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்து தான் சர்வீஸ் பண்ணணும். அது பண்ணாதனால ஆயில் உங்களுக்கு பாருங்கள், வாட்டர் வாஷ் பண்ணிட்டு வந்த வண்டி இது உள்ள ஆயிலும் எதுவும் மிக்ஸ் ஆனதுனால அப்படி இருக்குது. இது உங்களுக்கு மாஸ்டர் சிலிண்டர் சொல்லுவாங்க. பிரேக் ஆயில் செக் பண்ணும்போது இந்த எம்சி கிட் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு மாற்றணும். அதேமாரி இந்த ஆயில் ஊற்றும் போது இந்த பெயிண்டட் பார்ட்ஸ்லலாம் பற்றவே கூடாது. பட்டுச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம், பெயிண்ட்லாம் போயிடும். அப்புறம் மஃப்ளர் உள்ள அந்த சீஸ் ஆகிட்டு ஓட்டியிருப்போம் தெரியுமா, புகடிச்ச வண்டிலாம், அதெல்லாம் மஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஓட்டணும். அப்புறம் ஃபோர்க் ஆயில் சீல், லைட்டாக சீப்பேஜ் வரும்போதே ஆயில் சீல்லாம் மாற்றினிங்கன்னா ஃபோர்க் லெக்லாம் நல்லாயிருக்கும். ஓகேவா? அப்புறம் ஃபியூல் இன்ஜெக்டர் கிலோமீட்டர் சர்வீஸ் பை கிலோமீட்டருக்கு க்ளீன் பண்ணுறது நல்லது. அதேமாரி பேரிங்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன் வெஹிக்கிள். அந்த வீல் ப்ளே இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு பேரிங்ஸ் எல்லாம் மாற்றிட வேண்டியது தான். மாற்றுறது ரொம்ப நல்லது. இந்த அலைன்மெண்ட்லாம் மிஸ் ஆகிறது இந்த பேரிங்னால தான். அப்புறம் ஃபியூல் பைப்ஸ் ஹோஸ்லாம் இருக்குல்ல, அது லீக்கேஜ் இருக்கான்னு பார்த்துட்டு மாற்றுறது நல்லது. ஏன்னா அதுதான் முக்கியமானது ஃபயர் ஆகாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் கார்பரேட்டர் எப்பயும் போல் அந்த பெட்ரோல் லைனிங்ஸ்லாம் வரும்ல, டஸ்ட்டு போய் அதில் தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். அதெல்லாம் உங்களுக்கு உள்ள இன்டீரியராக க்ளீன் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லது. அதேமாரி கார்பரேட்டர் தான் க்ளீனாக இருக்கும் நம்ம நினைப்போம். ஆனால் இஷ்யூ ஃபியூல் டேப்பில் ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்கனாலே தெரிஞ்சிடும் உள்ளே டஸ்ட் இருக்கா இல்லையான்ட்டு. மோஸ்ட்டாக இதில் தான் ஸ்டோர் ஆகிட்டு தான் நம்மளுக்கு கார்பரேட்டரில் போகும். இதுலேயும் ஒரு மெஷ்ஷு இதெல்லாம் ஃபில்டர்லாம் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆம்புஷ், ஃப்ரண்ட்டில் ஆடும்ல ஃபோர்க்லாம், நம்ம ஃபோர்க் தான் ஆடும்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஆடுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்புஷ் கிட் தான். இதை மாற்றிட்டிங்கன்னா ஆடுறது வேணும். மோஸ்ட்டாக அந்த புல்லட்டில் கிராங்கேஸ் ஏரியாவில் ஆயிலும் நம்ம போடுற ஆயிலும் மட்டும் மிக்ஸ் ஆகிறதுனால இதுமாரி தான் ஃபார்ம் ஆகிடும். அதை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணலாம் செயின் ஸ்ப்ராக்கெட் எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். என்ன தான் நீங்கள் புதுசு மாற்றினீங்கனாலும் அந்த ஒரு மாதிரி நாய்ஸ் வரும், அதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதேமாரி இந்த முக்கியமாக பிரேக் ஷூ மாற்றும் போது இந்த ஸ்ப்ரிங்ஸு வீல் ரப்பர்லாம் ஷுவராக மாற்றுறது நல்லது. தேங்க்யூ ஆல்.